Hi everybody, welcome back to my channel. Monsoon start ஆனதுனால நிறைய இடங்கள்ல மழை கனமழை பெஞ்சிட்டு இருக்கு and இதனால குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சளி இருமல் காய்ச்சல் ஈஸியா வந்து எல்லாரும் ரொம்ப இன்ஃபெக்ட் ஆயிடுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு ஹெல்தியான ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் நம்ம ஊர் நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் சில லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி இல்லைன்னா சில இடங்களில் ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த லீவ்ஸ் ஒரு 4லேருந்து ஒரு 5 லீவ்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வெத்தலையும் ஒரு 4லேருந்து ஒரு 5 பீஸ். இன்றைக்கி வந்து நான் கஷாயம் பண்ணுறது ஒரு 4 பேருக்கு எப்படி பண்ணுறதுன்னு எந்த குவான்டிட்டியில் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது வந்து கருந்துளசி. இது இல்லைன்னா நீங்கள் நார்மல் துளசியும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸோ துளசி கிடைக்கலனா ஈவன் புதினா லீவ்ஸ் அதாவது புதினா இலையும் நீங்கள் கஷாயமில் சேர்த்து நீங்கள் கஷாயம் பண்ணலாம். பட் முடிஞ்ச வரைக்கும் இது கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. புதினாக்கு பதிலாக நீங்கள் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்பேஸ் அதாவது உங்களுடைய டெரஸ் அப்படி இல்லைன்னா சிட்டியில் இருந்தீங்கன்னா பால்கனி ஸ்பேஸ் இருந்தாலே போதும். இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் போட்டு வளர்த்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் டக்குன்னு கஷாயம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் எந்த லீவ்ஸ் இருந்தாலுமே வெறுமனே அது மட்டும் யூஸ் பண்ணால் கூட போதும். 3 இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஸோ இது வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அரைக்க போகிறதில்ல. ஒரு உரல் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த லீவ்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இடித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் கஷாயமில் போட்டு நீங்கள் அதை காய்ச்சும் போது அதில் உள்ள அந்த இலையில் உள்ள ஜூஸ்லாம் நல்லா கஷாயமில் இறங்குறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் எஃபெக்டிவாகவும் அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறாமல் இருக்கும். இந்த லீவ்ஸோடைய டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும். ஸோ இதை நல்லா இடித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் உருட்டு மல்லி அதாவது முழு மல்லியை வந்து மல்லி விதை அதை நீங்கள் எடுத்து நீங்கள் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு. காரம் உங்களுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிற ஆள்னால் நீங்கள் 1 டீஸ்பூன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 கிராம்பு. கிராம்பும் கொஞ்சம் காரம் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 பீஸ் ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு 1/2 இன்ச் பீஸ் பட்டையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் தான் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்குகிற மாதிரி இருக்கும். இது சுக்கு பொடி. இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சித்திரத்தை பவுடர்னு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைங்களில். சில பிளேசஸில் வந்து அது வேறு மாதிரி இருக்கும், அதாவது திக்காக இருக்கும். ஸோ அதை நீங்கள் இடித்து போடுற மாதிரி வரும் மிக்சியில் அரைக்கும் போது. அப்படி இல்லைன்னா பவுடர் ஃபார்மே கிடைக்கிது, நீங்கள் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன் சித்திரத்தை பவுடர். அதுக்கப்புறமா அதிமதுரமும் இது வந்து சின்ன சின்ன பீஸஸாக கிடைக்கும். நீங்கள் அதை அப்படியே 1 டீஸ்பூன் அதிமதுரம் பவுடரும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா திப்பிலி வந்து நல்ல பிளாக் கலரில் கொஞ்சம் அதாவது மிளகு மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஸோ திப்பிலி ஒரு 4லேருந்து 5 பீஸ் திப்பிலி நான் அதையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக பார்க்குறதுக்கு மிளகு மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஸோ இங்கிலீஷில் இதை லாங் பெப்பர்னு சொல்லுவாங்க. ஸோ திப்பிலியும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இது எப்படியும் வந்து இதில் 1 ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறேன் நான் இன்றைக்கி கஷாயமுக்கு. ஸோ பேலன்ஸாக நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்யூச்சர் யூஸ்க்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்வீட்னஸ்க்காக நம்ம நேச்சுரல் ஸ்வீட்னர் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பனங்கருப்பட்டி, வெல்லம் கிடையாது, பனங்கருப்பட்டி. ஸோ இது வந்து ஹை இன் அயன் அண்ட் கால்சியம் எஸ்பெஷலி. அண்ட் ஆல்சோ நமக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சளியெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷாயம் குடிச்சிட்டு நெக்ஸ்ட் டே உங்களுக்கு அப்படியே இறங்கிடும். ஸோ இதை வந்து நான் டிரெக்டாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதாவது நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி தான் நம்ம வந்து கஷாயம் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் கல் அப்புறமா தூசி ஏதாவது இருக்கும். ஸோ டைரெக்டாக நீங்கள் கஷாயமில் சேர்த்துறாதீங்க. நீங்கள் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு
அதை வடிகட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், பெட்டர். ஸோ இதை கரைச்சிட்டு நீங்கள் செப்பரேட்டாக வச்சுடுங்க. ஸோ கஷாயம் காய்ச்சி முடிக்கும் போது நம்ம இதை லாஸ்ட்டாக ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணிக்கலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பரவாயில்ல, பட் ரொம்ப கசப்பாக இருக்கும் கஷாயம். ஸோ இதில் வந்து ஒரு ½ போர்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிட்டா போதும். அதே மாதிரி உலர்ந்த திராட்சை, அதுவுமே நேச்சுரல் ஸ்வீட்னர் தான் அண்ட் ரிச் இன் அயன். ஸோ அதையும் நான் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 பீஸ் இருந்ததை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ 1 லிட்டர் தண்ணி, ஸோ கிட்டத்தட்ட 5 டம்ளர். இந்த 5 டம்ளர் 4 டம்ளராக வத்துற வரைக்கும் நம்ம கஷாயம் காய்ச்ச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் முதல்லையே நீங்கள் இந்த நம்ம இடித்து வச்சுருக்கிற லீவ்ஸ், அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பவுடர்லேருந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இன்றைக்கி 4 டம்ளருக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா இந்த உலர்ந்த திராட்சையும் நம்ம சின்ன சின்ன பீசஸாக பிச்சு நம்ம இதில் போட்டுடுங்க. ஸோ இந்த உலர்ந்த திராட்சை, பனங்கருப்பட்டி இதெல்லாம் கொஞ்சம் நேச்சுரல் ஸ்வீட்னர். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ப்ராசஸ்டு சுகர், அதாவது ஒயிட் சுகரை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்களோ ரொம்ப நல்லது. ஸோ இந்த கஷாயம் வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் அதை ஆல்டர் பண்ணிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இது இல்லைன்னா பனங்கற்கண்டு நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் நான் நல்லா அது கஷாயம் வந்து காய்ச்சி அது வத்துற வரைக்கும் நம்ம வைக்க போகிறோம். ஸோ ஒரு நீங்கள் ஹை ஃப்ளேமில் நீங்கள் பண்ண வேணாம், மீடியம் டு லோ ஃப்ளேம்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா நின்று அது கொதிச்சு வரும். இல்லைன்னா சீக்கிரமாக தண்ணி எல்லாம் வற்றிடும். ஸோ பொறுமையாக கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸ் சாலிடாக நீங்கள் அதை கொதிக்க வச்சுட்டு டுவர்ட்ஸ் தி எண்ட், அதை முடிகிற ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த கருப்பட்டி கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்வீட்னஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் சிம்மரில் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா அதனுடைய லீவ்ஸு, அப்புறமா நம்ம போட்டிருக்கிற ஸ்பைசஸோடைய சாரெல்லாம் நல்லா கஷாயமில் இறங்குற வரைக்கும் நீங்கள் அது கொஞ்சம் நேரம் நீங்கள் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுருங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கஷாயம் தான். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் எது கிடைக்குதோ உங்கள் கிச்சனில் உங்களுக்கு பக்கத்தில் என்ன அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை லைட்டாக நீங்கள் இடித்து நீங்கள் பொடி பண்ணி நீங்கள் ஒரு கஷாயம் மாதிரி போட்டு அப்பப்போ நீங்கள் குடிக்கிறது நல்லது. வீக்லி ட்வைஸ் எடுத்தால் போதும். பிகாஸ் இது கொஞ்சம் பாடி டெம்பரேச்சரை கூட நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுடும். ஸோ ரெகுலர் டெய்லி நீங்கள் எடுக்க வேணாம். இன்றைக்கி எடுக்கிறீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா த நெக்ஸ்ட் செட் ஆஃப் கஷாயம் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டீ அண்ட் சிம்பிளான ஒரு கஷாயம் தான். ஸோ உங்களுடைய குழந்தைங்களுக்கும் சரி, அதாவது 1 இயர் அண்ட் அபவ், அப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளோ ஏஜ்னாலும் நம்ம எவ்வளோ ஏஜ் குரூப்பில் உள்ளவங்கனாலும் நம்ம இந்த கஷாயம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியான ரெசிபி அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபியும் கூட. ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி அது எஃபெக்டிவாக இருந்ததுதான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லோரும் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.